வணக்கம். எலும்பு துண்டும் நாயும் அப்படிங்கிற ஒரு தமிழ் கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு நாய் ஒன்று இருந்துச்சு. அந்த நாய் ஒரு நாள் ரொம்ப பசியாக சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ளே அந்த நாய்க்கு எதுவுமே கிடைக்கவே இல்லை சாப்பிட்றதுக்கு. அப்படி நடந்து போய்கிட்டே இருக்கும்போது தூரத்தில் ஒரு கறிக்கடையை பார்த்துச்சு அந்த நாய். ஆஹா, அந்த கறிக்கடையில் ஏதாவது இருக்கும், நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரே குஷியாகிடுச்சு அந்த நாய்க்கு. ஆனால் அங்கே போனால் அங்கே வெறும் எலும்பு துண்டு மட்டும்தான் இருந்துச்சு, கறி எதுவுமே கிடைக்கல. இருந்தாலும் இந்த நாய் கொஞ்சம் வருத்தத்தோட அந்த எலும்பு துண்டை கவ்விக்கிட்டு அப்படியே நடந்து வந்துச்சு. சரி, நம்ம கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு போய் சாப்பிடலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது விலங்கு வந்து நம்மக்கிட்ட எலும்பு துண்டை பிடுங்கிடும் அப்படின்னு நினச்சி அந்த நாய் அந்த எலும்பு துண்டை வாயால் கவ்வி நடந்து போய்கிட்டே இருந்துச்சு. அப்படி போகிறப்ப வழியில் ஒரு ஆறு ஒன்று இருந்துச்சு. அந்த ஆற்றை கடந்தால் மட்டும்தான் அந்த பக்கம் போக முடியும். என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக அந்த பாலத்தை கடக்கிறதுக்கு நடந்து போணுச்சு. அப்போது திடீர்னு அந்த நாய் அங்கேயே நின்றுடுச்சு. கீழே குமிஞ்சு பார்த்தா அதோட நிழல் வந்து அந்த தண்ணியில் தெரிஞ்சிருக்கு அந்த நாய்க்கு. ஆனால் அந்த முட்டாள் நாய், ஆகா, வேறு ஏதோ ஒரு நாய் வந்து நம்மளோட எலும்பு துண்டை பிடுங்கிட்டு போகுது, இதை எப்படியாவது நம்ம அடித்து விரட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வேகமாக அந்த பிம்பத்தை பார்த்து குறைக்க ஆரம்பிச்சுது. அந்த நாய் குறைச்ச உடனே அதோட வாயில் இருந்த எலும்பு துண்டு தவறி தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. அப்போ தான் அந்த முட்டாள் நாய்க்கு தெரிஞ்சுது அது இன்னொரு நாய் இல்லை, தன்னோட பிம்பம்தான் அப்படின்னு. இதுக்கு தான் பெரியவங்க சொல்கிற பழமொழியை கேட்கணும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிற பழமொழியும் அந்த நாய்க்கு புரிஞ்சுது. தனக்கு கிடைச்ச எலும்பு துண்டு போதும்னு நினச்சிருந்தா இப்படி வீணாக எலும்பு துண்டை தண்ணியில் விட்டுருக்காது அந்த நாய் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.